ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். டுடே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு விஷயங்களில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லாருமே ஒரு பல்வேறு விஷயங்களில் ஈடுபட்டு அதை அடையணுன்ற ஒரு குறிக்கோளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு கோல்ஸ் கண்டிப்பாக இருக்கும். சிலர் அவங்களுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கை முறைகளை வாழ்ந்துட்டுருப்பாங்க. சிலர் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அமைச்சிட்டு இருந்த வாழ்க்கையிலே கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. சிலர்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருந்திருப்போம். அதுலேயுமே பார்த்திங்கன்னா இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லாக நடக்கக்கூடிய விஷயங்களை ஃபேஸ் பண்ணி அது மாதிரியும் சிலர் வாழ்ந்துட்டுருப்பாங்க. சிலர் பல்வேறு வகையில் ரிச்சஸ்ட்டாக, அதாவது ஒரு இண்டிபெண்ட்டாக இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருப்பாங்க. சிலர் இண்டிபெண்ட் இல்லாத சூழ்நிலையிலையும் அவங்களோட முடிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயங்களை வச்சு வாழ்ந்துட்டுருப்பாங்க. இதில் குறிப்பாக நடந்த ஒரு விஷயம் எஸ்டர்டே பார்த்திங்கன்னா மிகவும் சோகத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயம். இது சொல்லக்கூடிய இந்த விஷயம் பார்த்திங்கன்னா சாட்டர்டே பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தானில் யாருமே எதிர்பார்க்காத முடியாத அளவில் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டு 2000 மெம்பர்ஸ் 2000 பேர் 2000 பேருக்கு மேலே கொல்லப்பட்டிருக்காங்க. சிலர்லாம் பார்த்திங்கன்னா காயமடைஞ்சிருக்காங்க. சிலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதை மிகவும் சோகமான ஒரு நிகழ்வாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த 2000 பேர் பார்க்கக்கூடிய ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் இருக்கக்கூடிய எல்லா வெப்பநிலைகளுமே வெப்பநிலைகள் மற்றும் இயற்கைக்கு தேவையான சூழல்கள் எல்லாமே அந்த பகுதியில் இருந்ததில் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்படி இருந்துமே பார்த்திங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி அன்ஃபார்ச்சுனேட்லாக பார்த்திங்கன்னா இந்த பூகம்பம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நடந்த பூகம்பத்திலே இதுதான் ஓரளவுக்கு அதிகமான ரெக்டர் அளவுகோலில் பதிவாயிருக்கு. 6.3 அளவில் பதிவாயிருக்கு. இதில் இந்த 2000 பேர் கம்ப்ளீட்டாக இந்த 2000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. 1200 மெம்பர்ஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 500க்கு மேலே பார்த்திங்கன்னா சிகிச்சை பெற்று ஓரளவுக்கு அவங்க இப்போ இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை பார்த்திங்கன்னா பல்வேறு நாடுகளில் இது பேசப்படுது. பல்வேறு நாடுகளில் இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா டுடே ஆப்கானிஸ்தானில் நிகழ்ந்த அந்த பூகம்பத்தை பார்க்கப்பட்டு அங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு நாட்டு தலைவர்களுமே அதை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. பல்வேறு நாடுகளுமே பார்க்கப்படுது. அதில் இந்தியாவும் நம்மளும் அதை பார்த்துட்ருக்கோம். நேற்று நடந்த இந்த விஷயம் மிகவும் மோசமான ஒரு விஷயமா எல்லா நாடுகளுமே பார்த்துட்ருக்காங்க. எல்லாருமே அவங்களால ஒரு முடிஞ்ச வரைக்கும் அந்த நாடுகளுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறோன்னு சொல்லிட்டு முன் வந்துட்டுருக்காங்க. அதில் சில இராணுவ வீரர்கள்லாம் பணியமர்த்தி அவங்களுமே அதுக்குண்டான முன்கட்ட நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டுட்ருக்காங்க. இதில் நிறைய இந்த மாதிரி கொல்லப்பட்டவங்களை சிலர்லாம் சின்ன குழந்தைங்கன்னு சொல்லப்படுது. சிலர்லாம் டெப்ரீஸில் மாட்டிகிட்ருக்காங்க. சிலர் இடிபாடுகளெல்லாம் சிக்கி அதையுமே சிலர் மீட்கப்பட்டு எடுத்து மருத்துவமனையில் இன்னுமே சேர்த்துட்ருக்காங்க. இருக்கக்கூடிய அத்தியாவசியமான பொருட்கள் தேவைகள் எல்லாமே முடக்கப்பட்டு அங்கே மக்கள் நிறையா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, இது எதனால் நடந்திருக்கலாம், இது ஒரு ஆக்சுவலாக ஒரு சாதாரண பூகம்பம். இது எதனால் நடந்திருக்குன்ற ஒரு விஷயத்தையும் சில கருவிகளால் புவியியல் அறிஞர்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் பிளேயரான ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் பிளேயரான ராஷித் கான் அவருமே அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஆப்கானிஸ்தான் பிளேயர்னாலே நம்மளுக்கு தெரிய வரும். ராஷித் கான் அவரால் முடிஞ்ச வரைக்கும் அவருமே இந்த பாதிப்பான பகுதிகளில் போயிட்டு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அவருமே இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும். அவர் சொல்லியிருப்பாரு 1.9 மில்லியன் ஃபாலோவர்ஸ் அவரோட ட்விட்டர் எக்ஸில் பார்த்திங்கன்னா 1.9 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மோசமான சம்பவம் ரிக்டர் அளவுக்குள்ள இது மிகவும் அதிகமாக பதிவாயிருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த பூகம்பமானது 40 கிலோமீட்டர் அளவில் 25 மைல்கள் தூரத்தில் இது பதிவாயிருக்குன்றது தெரிய வருது. சில இடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பூகம்பம் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராஸ் மூலமாக பதிவாயிருக்கு. அந்த விஷயங்களை கண்காணிக்கப்பட்டு அதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய மீட்பு பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. சில இடத்துல பார்த்திங்கன்னா அந்த ஃபுட்டேஜை மக்களுக்குமே காமிச்சிட்ருக்காங்க. அது எப்படி ஏற்படுதுன்னு டீட்டெயில்ஸையும் காமிச்சிட்ருக்காங்க. சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வானது நடக்கும்போது அங்கே சிசிடிவி கேமரா
ஆக்சுவலாக அது வந்து அந்த ஃபுட்டேஜ் வந்து எடுக்க முடியல. அந்த இடத்துல மின்சாரம் துண்டிக்கப்பட்டு அங்கே இடிபாடுகள்லாம் நிறையா நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அங்கே ஃபுட்டேஜ் எடுக்க முடியல. அங்கே தொடர்பு கொள்றதுக்குமே வந்து மிக சிரமமாக இருக்குது. மீட்பு பணிகள் மேற்கொள்றதுக்குமே வந்து மிக சிரமமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு நிலைமை வந்து உருவாயிருக்கு. ஸோ இது வந்து உலக நாடுகள் ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி ஆப்கானிஸ்தானில் பூகம்பம் ஏற்பட்டதை வந்து உலக நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தானை வந்து பார்வையிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிலர்லாம் வந்து ஹெல்ப் பண்ணணும், சில நாடுகள்லாம் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு முன் வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அருள்பெஸ்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.